அடே மஜா இந்த இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் நிற்கிறவங்களுக்கு வந்து இந்த மூளை இல்லையாடா அவங்க சோறு தின்னா சோத்துக்கு பதிலாக வேறும் தேடி தின்னோ தெரியும் வேணாடா இந்தியான்னு சொல்லி புதிய புதிய கண்டுபிடிச்சி முன்னேறு நாடு ஒன்று தான் மூலிகைவங்களும் மீகி அதே மாதிரி ஒரு சைட்லேயும் இது மூலி இல்லாத கூட்டம் ஒன்று மீகி எந்தெங்கேஸ் இந்த பாகிஸ்தான் கொடியை நினச்சிக்கணும் சவுதி அரேபியா கொடியை போட்டு பனியை போட்டு மிருக்கியான்னு டைப்பு அது போகிறதுக்கு அது பெரிய இது மாதிரி இந்த வீடியோ பண்ணி சோஷியல் மீடியாலையும் போட்டு அந்த விரிக்கவனு நினச்சி கொண்டு இண்டிக்குது சோஷியல் மீடியான்னு சொல்லி இந்த இந்தியாவுக்குள்ளே அந்த உத்தரப்பிரதேசத்துக்குள்ள மக்கள் மட்டும் தான் பார்க்கணும் சொல்லி வீடியோ லீக் ஆகி சவுதி அரேபியாவை காட்டி பேத்துடா சவுதி அரேபியா இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்க எல்லாம் இதை வந்து அந்த அரசாங்கத்துக்கிட்ட சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கிட்ட புகார் செஞ்சு இப்படி சவுதி அரேபியா கொடி ஒன்று பிரிக்கன்னு சொல்லி அவனுங்களுக்கு வந்து இந்த பச்சை கலரை காட்டேலாம் பச்சை கலர்னு சொன்னாக்க அலர்ஜிக் அவனுங்களுக்கு பச்சை கலர் எல்லாமே பாகிஸ்தான் தான் நினச்சி பண்ணிக்க உத்தரப்பிரதேசத்தில் அப்படி அவ்வளோ மோடர்ன் இருந்தாலும் மூலிகை ஒருத்தர் மீக்கி அவர் வந்து நீ பாகிஸ்தான் கொடியை மிரிக்காட்டி போ வேடியோடு செஞ்சுக்கோ சவுதி அரேபியா கொடியை மட்டும் மிரிக்காது பெரிய பிரச்சனையாகனு சொல்லி அவர் பாகிஸ்தான் கொடியெல்லாம் அப்படியே வச்சுட்டு சவுதி அரேபியா கொடியெல்லாம் புறைக்கொண்டு போகிறாங்க அடே சின்னவன்கள் செஞ்சாலும் பரவாயில்லை பெரியவன்களேடா வயசில் மூத்த பேரம் பேத்தி புள்ள குட்டி கண்டவன்களேடா இந்த சவுதி அரேபியா கொடியை மிரிக்கியனா இது அதை இந்தியா அன்சைட் லீக்கேடா உத்தரப்பிரதேச அன்சைட் லீக் அந்த ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லி ஒரு இது இனவாத தீவிரவாதம் அது இதில் கிளப்பு ஒரு கூட்டம் பண்ணிக்கு ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லி அவனுங்களுக்கு வந்து இந்த பச்சை கலரை காட்டேலாம் பச்சை கலர்னு சொன்னாக்கே அலர்ஜி இப்போ அந்த சவுதி அரேபியா அரசாங்கத்தால் இந்தியாவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ இந்தியாவால் அது சம்பந்தப்பட்டவங்களை அதுக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணி அதுக்கு பிறகு தெரியும் இது வந்து சவுதி அரேபியா கொடின்னு சொல்லி கிணத்து தவளை மாதிரியாகிண்டா கிணத்து தவளை மாதிரியாக இல்லாட்டி அதை பிடிச்சி சோஷியல் மீடியாவில் போடுவான் இவங்க இந்த பச்சை கலரில் எந்த இதாலும் பாகிஸ்தான் சொல்லி தான் நினைச்சு கொண்டிருக்கிய அதுதான் சொல்லி ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அது தாண்டா வளர்ச்சி சரியா சரி These nuts, these nuts, these nuts.